ஈரானுடனான போர் மிக விரைவில் முடிவுக்கு வரவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் பாகிஸ்தானில் ஈரானுடன் இரண்டாவது சுற்று நேரடி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் சூசகமாக குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் வார இறுதியில் முடங்கியிருந்த பேச்சுவார்த்தைகளைத் தொடர்ந்து அமெரிக்க அதிகாரிகளுக்கும் ஈரானிய பேச்சுவாதிகளுக்கும் இடையான அமைதி பேச்சுவார்த்தைகள் வியாழக்கிழமை மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் ஜனாதிபதியின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஜனாதிபதி டிரம்பின் புதிய அறிவிப்பு சர்வதேச சந்தையில் நிலவும் பதற்றத்தை குறைக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை துணை ஜனாதிபதி ஜே.டி. வான்ஸ் மற்றும் வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரிகள் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் செறிவூட்டல் திட்டங்கள் தொடர்பாக கடந்த வார இறுதியில் பாகிஸ்தானில் ஈரான் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைகளில் எந்த திருப்பு முறையும் ஏற்படவில்லை என்று கூறப்பட்டாலும் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த மோதலின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈரானை தீர்மானிக்கும் நிலையில் இருப்பதாகவும் வான்ஸ் திங்களன்று தெரிவித்துள்ளார்.